காமம் வாழ்வின் நாதம். அந்த நாத ஒளி இனிய இசையாயிருக்கலாம், நாரசமாகவும் ஒலிக்கலாம். இது மீட்பவருடைய அறிவின் ஆழத்தை பொறுத்தது. அதற்குரிய விசாலமான அறிவு என்ற விலாசத்தை தொலைத்துவிட்டு நிராயுதபாணியான நம் சமுதாய ஆண் பெண் இருபாலருக்கும் இக்காலம் சமர்ப்பணம். இது உங்கள் உளவியல், உணவு ஊட்டச்சத்துவியல் நிபுணர் மற்றும் அக்குபஞ்சர் மருத்துவர் டாக்டர்.தேவி மங்கையர்கரசி முத்துகிருஷ்ணன். பண்டைய இந்தியாவின் பங்களிப்புகளில் கொள்ளையிட முடிந்தவை கொள்ளையடிக்கப்பட்டன, கொள்ளையடிக்க முடியாதவை அழிக்கப்பட்டன. அவ்வாறு அழிக்கப்பட்ட இந்திய பல்கலைக்கழகங்களின் மதிப்பு, நூலகங்களின் மதிப்பு, இந்து கோவில்களின் மதிப்பு, அங்கே சேமித்து வைத்திருந்த அறிவு தகவல்களின் மதிப்பு, பொக்கிஷங்களின் மதிப்பு என கணக்கிடத் தொடங்கினால் கணிதத்தில் புதிய எண்கள் பலவற்றை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். அந்த அளவிற்கு அந்நியர்கள் அழித்து விட்டார்கள். எந்த படையெடுப்பாலும் அழிக்கவே முடியாத, கொள்ளையடிக்கவே முடியாத இந்தியாவின் நாணம் அனைத்தையும் கொள்ளைக்காரர்களின் பிற்போக்குத்தனமான, முட்டாள்தனமான கருத்து போர்களால் முடக்கப்பட்டன. அவ்வாறு அழிக்கப்பட்டதில், முடக்கப்பட்டதில், மறைக்கப்பட்டதில் முதலிடத்தில் இருப்பது அழிக்கவே முடியாத ஒரு பேருண்மை. அது உலகையே உருவாக்கிய உண்மை, உலகையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் உண்மை, உயிர்கள் அனைத்திற்கும் பொதுவான உண்மை, உயிரினம் உள்ளவரையும் மாறாமல் இருக்கும் உண்மை, மறுக்கப்பட்ட உண்மை, மிக கொடூரமாக எதிர்த்து வாதிடப்பட்ட உண்மை, கொலைபாதக சித்திரவதைகளுக்கு ஆளான உண்மை, ஆனால் எவராலும் கொல்ல முடியாத உண்மை இப்போது அறிவியல் துணையுடன் கொஞ்சம் கொஞ்சமாக கசிந்து வெளியாகிக் கொண்டிருக்கின்ற உண்மை. ஆம், காமம் புனிதமானது, கலவி வழிபடத்தக்கது. விதமான காம உணர்வு இருப்பது ஒரு வரம். உயிர் மட்டுமல்ல, மனித பண்புகள் அனைத்துமே உருவாவதற்கும் காமமே காரணம். பண்புகள் உருவாக மட்டுமல்ல, ஒவ்வொரு கலை உருவாகவும் காமமே காரணம். கலை உருவாக மட்டுமல்ல, கருணையும் இரக்கமும் மனித மனதில் உருவாகவும் காமமே காரணம். காமம் இல்லாமல் மனித இனத்தின் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்ற எவ்வித உருவாக்கமும் சாத்தியமில்லை. மனிதனின் மூளை முழு ஆற்றலுடன் செயல்பட்டிட, எல்லையில் கடந்து கற்பனை விரிந்திட, விரிந்த கற்பனை வடிவம் பெற்றிட என மனித சாதனைகள் அனைத்திற்கும் மூலமாயிருப்பது காமமே என்கின்ற உண்மையை முதலாக கண்டறிந்து அதை மனித சமுதாயத்திற்கு கொடையளித்த தேசம் நம் இந்திய தேசம். மேலும் இதை உணர்த்தவே இந்திய ஞானிகள் கலவி என்ற நிலையை வழிபடக்கூடிய உருவமாக உருவகப்படுத்தினர். இது என்றென்றும் மாறாத உண்மை என்பதை புலப்படுத்தவே சிற்பங்களாக இதை வடித்து வைத்தனர். அனைவர் கண்களுக்கும் இது தெளிவாக தெரிய வேண்டும், அத்தனை மனிதர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கோவில்களின் கோபுரங்களில் அதை பதித்து வைத்தனர். ஆகவே ஆணின் சக்தியானது தனது அழிக்கும் இயல்பை மறந்து உருவாக்க பாதையை நோக்கி திரும்பிட, அவ்வாறாக அதை உருமாற்றிட ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு பெண் தேவை. பெண் இல்லாவிட்டால் ஆணின் சக்தி அழிவு சக்தியாக, நாசக்கார சக்தியாக, அழிக்கும் சக்தியாகவே இருக்கும். லட்சத்தில் ஒரு ஆண் இதற்கு விதிவிலக்கு. ஒரு பெண்ணால் மட்டுமே தலைமுறைகள் கடந்து நிற்கக்கூடிய பண்பாற்றலை உருவாக்க முடியும். ஆகவே பெண்ணை பண்புடையவளாக, நல்ல மனநிலை கொண்டவளாக வளர்க்க வேண்டும். வெற்றி தோல்விகளின் மூலப்பொருள் மனநிலை. மனநிலையோடு ஒப்பிடும்போது அறிவென்பது குப்பைக்கு சமம். மிக பெரிய அறிவாளிகளின் தோல்விகள் எல்லாம் அவர்கள் மனநிலையே மூல காரணம். மிக பெரிய அறிவாளிகளின் தோல்விக்கெல்லாம் அவர்கள் மனநிலையே மூல காரணம். உலகளவு அறிவு இருந்தாலும் மனநிலை சரியில்லையே அந்த அறிவு அழிக்கும் சக்தியாகிவிடும், அல்லது பயன்படுத்தப்படாமலே வீணாக போய்விடும். மனநிலைதான் மனிதனின் மிகப்பெரிய சொத்து. வாழ்வில் சாதிக்க விரும்புபவர்கள், வெற்றி பெற விரும்புபவர்கள் மனநிலையை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அந்த மனநிலையை உருவாக்குபவள் பெண். ஆகவே பெண்ணின் மனநிலை பாதுகாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆணும் தன் மனைவியை ஒரு தேவதையைப் போல வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு தேவதையைப் போல் தன் மனைவியை வைத்திருந்தால் கணவனுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல தன் சுற்றுப்புறம் முழுவதையும் அவள் சொர்க்கமாக வைத்திருப்பாள். தேவதை போல் தன் மனைவியை வைத்திருப்பதென்றால்
காஞ்சிபுர சேலையை கட்டி சுமக்க முடியாத அளவிற்கு நகைகளை அணிவித்து அழகு பார்ப்பதல்ல. முதலில் பெண்ணின் உடற்தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். உடற்தேவைகளே மனித பிறவியின் முதல் தேவைகள். ஆகவே மனைவியின் முதல் தேவையான உடல் தேவை முதலில் பூர்த்தி செய்ய ஒவ்வொரு கணவனும் கற்றுக்கொள்ள வேண்டும் என பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்துச் சொன்னவர்கள் இந்திய ஞானிகள். ஆகவே காமத்தின் உண்மையான சக்தியை உணர்ந்தது மட்டுமன்றி மனித செயல்கள் அனைத்துக்கும் காமத்தின் வெளிப்பாடுகளே என்று உலகத்திற்கே உணர்த்திய பூமி நம் இந்திய பூமி. ஆனால் அதை சிக்மண்ட் ஃப்ராய்டும் மற்ற அறிஞர்களும் சொல்லும் உண்மைகளாக உலகம் பார்க்கின்றது. உண்மையில் காமம் பாவகரமானது என்ற கருத்தை உலகில் உருவாக்கியவர்களே மேற்கத்தியர்கள்தான். காமத்தின் மேன்மையை பற்றி கூறப்படுகின்ற கருத்துக்களை எல்லாம் ஏதோ ஒரு மேற்கத்திய சிந்தனை போல தீண்டத்தகாத ஒன்றை பார்ப்பது போல் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சங்ககால அக இலக்கியங்களும் திருக்குறள்களும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இயற்றப்பட்ட செம்மொழி நூல்கள் என்பதையும் ஒரு தார வாழ்வின் காமத்தின் சக்தியை பற்றி பேசவும் அறிவுறுத்தவும் அவை கடுகளவு கூட தயங்கவில்லை என்பதையும் முற்றிலும் மறந்துவிட்டு காமத்திற்கு எதிராக நம்மில் சிலரே கூட பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். மனித பிறவியின் ஒவ்வொரு செயலையும் தீர்மானிக்கும் சக்தியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற காமத்திற்கு சாஸ்திரம் பாடி சூத்திரம் எழுதி 2500 ஆண்டுகளுக்கு முன்னே மனித குலத்திற்கு கொடையளித்துள்ள தேசம் நம் இந்திய தேசம். ஞானிகளுக்கெல்லாம் ஞானியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மகா ஞானியால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே 10,000 ஸ்லோகங்களில் காமசாஸ்திரம் இயற்றப்பட்டது. அப்போது ஓலையில் எழுதும் வழக்கம் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் சித்தர்களால் செவி வழி அறிவாகவே பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த ஸ்லோகங்கள் பாடப்பட்டு வந்தன. அதன் காரணமாக ஏராளமான ஸ்லோகங்கள் மறக்கப்பட்டு வெறும் 500 ஸ்லோகங்களாக காமசாஸ்திரம் குறுகி போயிற்று. அவ்வாறு குறுகி போன 500 ஸ்லோகங்கள் தான் 2500 ஆண்டுகளுக்கு முன் வாத்சாயன முனிவரால் காமசூத்திரமாக எழுத்து வடிவம் பெற்றது. ஆங்கில புலமையுள்ள ஒரு சிலரை தவிர பெரும்பாலான இந்தியர்களின் பார்வையில் பல நூல்கள் படுவதே இல்லை. தவறி பட்டுவிட்டாலும் காமம் குறித்த தவறான கருத்தால் பெரும்பாலான இந்தியர்கள் காம புத்தகத்தை புறக்கணித்து விடுகிறார்கள். அதனால் இந்திய ஆண்களில் பலர் பாலியல் அறியாமை மிக்கவர்களாகவே இருக்கிறார்கள். மனைவியை போக பொருளாக நடத்துதல், வீட்டிற்குள்ளேயே வன்முறை, இரவு நேர சண்டை போன்ற மடமைகளுக்கு அந்த அறியாமைதான் வித்திடுகிறது. பாலியல் அறியாமைதான் பல ஆண்களை குடியாரர்களாக மாற்றுகிறது. பாலியல் அறியாமைதான் குடும்ப வாழ்க்கையை வாழும் நரகமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றது. அதனால் குடும்ப அமைப்பே கூட தகர்த்தப்பட்டு விடுமோ என அஞ்சும் அளவிற்கு நிலைமை மோசமாகி கொண்டிருக்கின்றது. பகிரங்கமாக பகிர்ந்து கொள்ள முடியாமல் பல ஆண்கள் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கிடைத்த மடியில் முகத்தை புதைத்து கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். கதறியால கூட மடி கிடைக்காதவர்கள் தங்கள் கனவுகளை தொலைத்துவிட்டு பொறுப்பற்ற பராரிகளாக குடியாரர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். கோழைகளாக இருப்பவர்கள் உலகை எதிர்கொள்ள முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். உயிர் வாழ முயற்சிப்பவர்களின் ஆயுள் கூட துயரம் காரணமாக குறைந்து போகின்றது. இல்லற வாழ்வின் இன்றைய நிலைமை அந்த அளவிற்கு கொடூரமானதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மேற்கண்ட நிலைமையை வெற்றிகரமாக எதிர்கொண்டு குடும்ப வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றி நாணத்தை வளர்த்து கொள்வதற்குரிய அனைத்து நாணங்களையும் இந்த களம் உங்களுக்கு அளிக்கும். சொர்க்கமும் நரகமும் எங்கோ வானிலையில் இருப்பவை அல்ல, அவை உருவகங்கள், அகத்தால் உருவாக்கப்படுபவை. அந்த அடிப்படையில் ஒவ்வொருவருடைய இல்லற வாழ்வையும் சொர்க்கமாக மாற்றி காட்ட நிச்சயம் முடியும். அந்த வல்லமை இந்த தளத்திற்கு நிச்சயம் உண்டு. நன்றி.